ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ns200 பைக் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் எக்கச்சக்க மேஜர் ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் வண்டியை ஃபுல் சர்வீஸ் ஆகலாம்னு சொல்லி பிளான் பண்ணி ஷோரூம் அமைச்சு விட்டாச்சு வண்டியை. ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, காரில் எடுத்துன்னு போவாங்க. அங்கே ஒருத்தன் கிளம்பி வரும், அடிபட்டு நொந்து நூலாகி. ஆஃப்டர் 1 வீக் அப்புறம் உங்கள் பைக் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி பஜாஜ் ஷோரூம்லேருந்து கால் பண்ணாங்க. நாங்களும் கிளம்பி போனோம். அங்கே போனதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்கள், பில் போட்டு கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி எங்களை உட்கார வச்சுருந்தாங்க. ஸோ நானும் எங்கள் அண்ணன் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். 11, 11:30 ஆச்சு, 12 ஆச்சு, 12:30 ஆச்சு, 1, 2, 2:30 ஆயிடுச்சு. முடியல. ஒரு வழியாக வண்டியை ஷோரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம்.